மாண்டஸ் புயல்னால வீட்டு பக்கம் சரியான காற்று, அதுக்கப்புறம் மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ மேலே ஃபிஷ்ஷெல்லாம் சேஃபாக இருக்கா, உள்ளே தண்ணி கிண்ணி எதாவது ஃபில் ஆகுதா செக் பண்ண போயிருந்தேன். பார்த்தா செடிலாம் கீழே விழுந்து கிடந்தது. ஸோ அதை வந்து நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சேன், ஏன்னா கேமரா வச்சுட்டு எதுவும் பண்ண முடியல. ஸோ ஃபிஷ் எப்படி இருக்குன்னு பார்க்க போனேன். நான் வந்து அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் மூடி ஏன் தலைக்கீழ வச்சுருக்கேன்னா மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும். ஸோ வந்து அது வெயிட்டாக இருக்கும், பறந்துடாது. ஸோ அதனால் வச்சுருந்தேன். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே நிறையா தண்ணி ஏறுதா இல்லையான்னு செக் பண்ணேன். அதெல்லாம் எதுவுமே ஆகலைங்க, மேலே மட்டும்தான் நின்றுச்சு. ஸோ அதை மட்டும் எடுத்து விட்ற மாதிரி சும்மா ஒரு பைப் வச்சுட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக தண்ணி இருக்கனால தான் அது பறக்காமல் இருந்தது. மூடி சரியான காற்றடிச்சு கொடை வேறு பிச்சுக்கிச்சு. ஸோ எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷெல்லாம் சேஃபாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு கீழே போயிட்டேங்க. இது வேறு கிளைமேட் வேறு பயங்கர சில்லுன்னு இருக்குது, என்ன போதோ தெரில. உள்ளே செக் பண்ண வரைக்கும் தண்ணி இறங்கல, எதுவும் இல்லை. ஸோ ஃபிஷ்ஷெல்லாம் சேஃபாக தான் இருக்குது. அந்த பிளான்ஸும் எக்கச்சக்கமாக வளர்ந்துச்சு. ஸோ நம்ம பயப்பட தேவையில்ல, தண்ணி ஃபில் ஆனாலும் பிளான்ஸ் இருக்கனால ஃபிஷ் அவ்வளோ வெளியே வராது. ஸோ பார்த்துக்கலாம்.